இண்டக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா 900 ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்கோம் ஃபிளிப்கார்ட்டோட. 2 பர்னர்லாம் வந்து பாத்தீங்கன்னா 1800 ரூபாயிலிருந்து கொடுத்துட்டு இருக்கோம். 2 பர்னர் 1800 ரூபாய்ங்களா? இங்க காட்டுங்க. இது 3 சீட்டர் சோஃபா லக்ஸூரியா இருக்குங்களா, வெறும் 5000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். காப்பர் வைண்டிங் லட்சுமி கிரைண்டர் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 2800 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். காப்பர் டிவி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 32 இன்ச் 6800 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். அதுக்கு 3 சிங்கிள் காட் வெறும் 5500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு 2 டோர் வார்ட்ரோப் 5000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் ப்ரோ. ஆபீஸ் டேபிள்லாம் வந்து பாத்தீங்கன்னா 2500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். கிளாஸ் போட்டுக்கலாம், கல்லோட போட்டு உங்களுக்கு கொடுத்தலாம். ஓகேங்க. இது வந்து 6500 ரூபாய் தான் நம்ம கிட்ட. மார்க்கெட்டை விட ஆன்லைன்ல கம்மியா தருவாங்க இல்லீங்களா? நம்ம ஆன்லைனோடவும் 4000 3000 ரூபாய் கம்மியா கொடுத்துட்டு இருக்கோம். 16000 ரூபாய் இருக்கு ப்ரோ. சேம் இதே ஃப்ரிட்ஜ் உங்களுக்கு பாத்துங்க. நம்ம கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா 13000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் ப்ரோ. அதே ஷீல்ட் பீஸ் அதே இது வேர்ல்பூல், சாம்சங், ஐஎஃப்பி, காத்ரேஜ், எல்ஜி எல்லா பிராண்டுக்கும் என்ன பிராண்ட் நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்களோ அந்த பிராண்ட்ல இருந்து உங்களுக்கு வாரண்டி வரும். நம்ம கொடுத்துட்டு இருக்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு பிளஸ் வந்து கஸ்டமருக்கு இஎம்ஐ போட்டு கொடுத்துடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஸோ நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லடத்தில் இருக்கிற ஸ்ரீ சாய் என்டர்பிரைசஸ் தான் விசிட் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் வாங்கணும் இல்லை ஒரு ஃபர்னிச்சர் வாங்கணும் அப்படின்னா கண்ணை மூடிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்துருங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ஆன்லைனில் செக் பண்ணுற ப்ரைஸை விட இல்லை வெளியே வந்து ஒரு இடத்துல வாங்குறத விட இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 30-40% வந்து டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே என்னென்ன ப்ராடக்ட்ஸ் ப்ரோ கிடைக்கும் நம்மகிட்ட A to Z அப்ளையன்சஸ் இருக்கு. எல்லாமே இருக்கு. ஃபர்னிச்சர் ஆகட்டும், ஹோம் அப்ளையன்ஸ் எல்லாமே இருக்கு. இப்போ கஸ்டமர் ஒரு ப்ராடக்ட் வாங்கணும்னு வந்தாங்கன்னா வேற சேர்த்து வேற மற்ற பொருள் வாங்கிட்டு போகிற அளவுக்கு தான் நம்மகிட்ட ஸ்டாக். ஓகே, சூப்பர். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர்ஸ்ல எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. எலக்ட்ரானிக்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், ஏசி இந்த மாதிரி எல்லாமே வச்சிருக்காங்க. கிச்சன் ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. குக்கர் இந்த மாதிரி ஸ்டவ் எல்லாமே இருக்கு. எல்லாத்தையும் இந்த வீடியோவில் வந்து விலையோட நான் வந்து சொல்ல போகிறோம். அது இல்லாமல் ப்ரோ இப்போ என்னன்னா நீங்கள் வந்து ஸ்பெஷலாக பண்ணுறது இந்த இஎம்ஐ ஆப்ஷன் தான். ஏன்னா நிறைய மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க யோசிப்பாங்க, ஆனால் அந்த இஎம்ஐ தான் கிடைக்காது. ஆமாம், அது வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இஎம்ஐயோட பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ ஒரு ஷோரூம் போகிறோம்னா அவங்க சொல்கிற ரேட்டுக்கு இஎம்ஐ பண்ணி தர்றாங்க. நமக்கு ஓகே ப்ரோ. நம்ம வந்து ஷோரூம்லேருந்து நீங்கள் கம்மியாக கொடுத்துட்டு இருக்கீங்க. ஷோரூம் ப்ளஸ் ஆன்லைனோட கம்மியாக கொடுத்துருக்கோம். என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா நம்ம கொடுத்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டுக்கு ரீட்டைல் பண்ணிட்டு இருக்கோம். அதை நம்ம என்ன ப்ரைஸ் பண்ணிட்டு இருக்கோமோ அதே இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு நாங்கள் இஎம்ஐலே கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிலோமீட்டர் ரேடியஸில் இருக்கிறீங்கன்னா பஜாஜ் ஃபின்சர்வில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இஎம்ஐ பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இல்லை வேறு ஆப்ஷன் கூட பண்ணிக்கலாம். கிரெடிட் கார்டெலாம் இருந்ததுன்னா உங்களுக்கு எங்கே இருந்தாலும் சரி பண்ணி கொடுத்துட்றாங்க. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறது A to Z நாங்கள் காட்ட போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த இடத்தோட லொகேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கடைசியில் சொல்கிறேன். வாங்க ப்ரோ என்னென்ன இருக்குது அப்படின்னு காட்டுறேன். ஓகே ப்ரோ, இப்போ ஃபர்ஸ்ட் என்ன ப்ரோ காட்ட போகிறீங்க? ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் பாத்தறலாம். ஃப்ரிட்ஜ் வந்து பாத்தீங்கன்னா 8000 ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. 8000 ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே, இது வந்து பாருங்க 8000 ரூபாய். அந்த ஃப்ரிட்ஜ் வந்து பாத்தீங்கன்னா ஆர்டர் பேஸ்ல பண்றோம். இப்போ கஸ்டமர் வந்து அந்த ஃப்ரிட்ஜ் கேட்டாங்கன்னா அது ஆர்டர் பேஸ்ல பண்றோம். ஓகே, என்னன்னா கஸ்டமர் ஓகேனாங்கன்னா ஒரு 2 நாள்ல அது வந்து டெலிவரி பண்ணிடுவீங்க. ஆமா, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேர்ல்பூல். ஓகே, 190 லிட்டர் வருது ப்ரோ. ஓகேங்க. நம்மளது என்னன்னா எலக்ட்ரானிக் ஐட்டம் பொறுத்த அளவுக்கு வந்து ஆன்லைன் மார்க்கெட் கம்பேரிசன்லாம் மார்க்கெட்டை விட ஆன்லைன்ல கம்மியா தருவாங்க இல்லீங்களா? நம்ம ஆன்லைனோடவும் 4000 3000 ரூபாய் கம்மியா கொடுத்துட்டு இருக்கோம். மார்க்கெட்டை விட ஆன்லைன்ல கம்மியா தருவாங்க, ஆன்லைனோட நம்ம கம்மியா தருவோம். மார்க்கெட்டுக்கு நமக்கு பாதின்னு வெச்சுக்கோங்களேன். ஓகே, எல்லாமே பட்டி ஷீல்ட் ப்ரோ. ஓகே, இது பாருங்க வேர்ல்பூலோடது. உங்களுக்கு ஒரு ஆன்லைன் கம்பேரிசன் ஒன்னு காமிச்சிட்டுங்களா? காட்டிடுங்க ப்ரோ. ப்ரோ இது வந்து பாத்தீங்கன்னா சேம் இதே ஃப்ரிட்ஜ் 16000 ரூபாய் இருக்கு ப்ரோ. இங்க ப்ரோ காட்டுங்க, போட்டோ காட்டுங்க. 16000 ரூபாய் இருக்கு ப்ரோ. சேம் இதே ஃப்ரிட்ஜ் உங்களுக்கு பாத்துங்க. நம்ம கொடுக்கிறது வந்து பாத்தீங்கன்னா 13000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் ப்ரோ. 16000 ரூபாய் இருக்கு. ஆமா, அதே ஷீல்ட் பீஸ் அதே இது அதே ஃப்ரிட்ஜ் உங்களுக்கு 13000 ரூபாய் வருது. 13000 கொடுக்குறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா ஏன் இந்த இதுல கொடுக்குறோம்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து எந்த ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் இன்டர்மீடியேட் யாருமே கிடையாது. நம்ம வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா ஒரு கம்பெனில டைரக்ட் கோட் வச்சு நம்ம டைரக்டா பில்லிங் பண்றதுனால நம்மளால இந்த ரேட். அப்ப வாரண்டி எல்லாமே அதே மாதிரி கிளைம் ஆயிருமா? அதான் ப்ரோ. இப்போ வந்து எடுத்துட்டீங்கன்னா இப்போ உங்களுக்கு 12 வருஷம் இல்ல வாரண்டி கொடுத்துருக்காங்களா? 10 இயர் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நம்ம கஸ்டமர் பர்ச்சேஸ் பண்றாங்கன்னா இன்னைக்கு நாங்க ஜிஎஸ்டி பில் போட்டு கொடுத்தோம்னா இன்னில இருந்து உங்களுக்கு டேட் ஆஃப் பர்ச்சேஸ் இன்னில இருந்து உங்களுக்கு 10 வருஷம் கம்பெனி சைடுல தான் வரும். நம்ம ஓன் வாரண்டி கொடுக்கிறது கிடையாது. ஓகே, ஓகே. ஃபர்னிச்சருக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லா பொருளுக்கும் ஃபர்னிச்சர் எல்லாத்துக்குமே நம்ம ஓன் வாரண்டி. அதாவது வேர்ல்பூல்ல இருந்தே நமக்கு சர்வீஸ் ஆகட்டும் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துடலாம். ஃபிட்டிங் வேர்ல்பூல் இல்ல ப்ரோ. வேர்ல்பூல், சாம்சங், ஐஎஃப்பி, காத்ரேஜ், எல்ஜி எல்லா பிராண்டுக்கும் என்ன பிராண்ட் நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்களோ அந்த பிராண்ட்ல இருந்து உங்களுக்கு வாரண்டி வரும். சூப்பர் ப்ரோ. நெக்ஸ்ட்ங்க சாம்சங், வோல்டஸ் ப்ரோ காமிச்சிட்டு இருந்தா எல்லாமே கம்மி. கண்டிப்பா இவர் எவ்வளவு இருக்கு? டபுள் டோர் எல்லாமே வச்சிருக்கீங்க ப்ரோ? ஆமா ப்ரோ. டபுள் டோர்ல வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைனுக்கு நமக்குமே 8000 ரூபாய் வித்தியாசம் வரும் ப்ரோ. ஆன்லைனுக்கு நமக்கு 8000 ரூபாய் வித்தியாசம் வந்துருங்களா? கண்டிப்பா. இது அதே மாதிரி தான் ப்ரோ. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பட்டி ஷீல்ட் ஃபுல்லாமே உங்களுக்கு. நீங்க இப்போ நம்ம ஃப்ரிட்ஜ் ஆகட்டும் வாஷிங் மிஷின் ஒன்று காமிக்கிறோம். கஸ்டமர் வந்து ஆன்லைன்ல செக் பண்ணி நம்ம கிட்ட வந்து எடுத்துக்கலாம். ஓகே, ஓகே. வோல்டாஸோட டபுள் டோர் பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்னு உங்களுக்கு ப்ரோ. இதெல்லாம் வெறும் 18000 ரூபாய் கொடுக்குறோம். 18000 ரூபாய் தான் ப்ரோ. இதெல்லாம் இங்க பாருங்க 18000 ரூபாய் கொடுக்குறாங்க. மார்க்கெட்ல 28 29 வரும் ப்ரோ. வாஷிங் மிஷின்ல வந்து பாத்தீங்கன்னா 4500 ரூபாய் வந்து கொடுத்துட்டு 4500 ரூபாய். ஆமா, ஒன்லி வாஷ் பாருங்க. ஓகே, வாரண்டி கம்பெனி எல்லாமே பில்லோட உங்களுக்கு வந்துரும். பாருங்க வெறும் 4500 ரூபாய் அது உங்களுக்கு. இது வந்து இம்பெக்ஸ், இது வந்து செமி ஆட்டோமேட்டிக் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8500 ரூபாய் வருது ப்ரோ. ஓகேங்க. இம்பெக்ஸோடங்களா? 8500 ரூபாய்
செமி ஆட்டோமேட்டிக் இது உங்களுக்கு. டாப் லோடு உங்களுக்கு அப்புறம் 2000 3000 உங்களுக்கு மார்க்கெட்டோட கம்மி வந்துடும். ப்ளஸ் என்னன்னா நம்மளோட ஒரு மெயின் இது என்ன நம்ம கொடுத்துட்டு இருக்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஹோல்சேல் ரேட்டு. ப்ளஸ் வந்து கஸ்டமருக்கு இஎம்ஐ போட்டு கொடுத்துடலாம். ஓகே, இஎம்ஐ இருக்கு, இஎம்ஐ போட்டுக்கலாம். செம்ம. பஜாஜ்லேயே போட்டு கொடுத்துடலாம். பஜாஜில் போட்டு கொடுத்துடலாம். ஓகே, இஎம்ஐயே இருக்குங்க உங்களுக்கு. பெரிய ஒரு 30,000 40,000 வாங்கினாலும் சரி உங்களுக்கு இஎம்ஐ ஆப்ஷன் இருக்கு. ஏன்னா இப்போ ரெடி கேஷ் எடுக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் அமௌண்ட் ஒரு அமௌண்ட் குறிப்பிட்ட அமௌண்ட் வச்சிருப்பாங்க. ஒரு பெருசாக அவங்க ஆசை இருக்கலாம். அப்படிங்கும் போது நம்ம இத்தனை காலத்தில் வந்து நம்ம ரெடி கேஷ் தான் பண்ணிட்டு இருந்தோம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐ சேர்த்து. ஓகேங்க, உங்களுக்கு டாப் லோடு இருக்கு, ஃப்ரண்ட் லோடு வேணும்னாலும் உங்களுக்கு ஐஎஃப்பியோட ஃப்ரண்ட் லோடு இருக்கு. உங்களுக்கு ஃப்ரண்ட் லோட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 6000 7000 வித்தியாசம் வரும். அவ்வளோதான், ஆன்லைன்லேருந்து 6000 7000 வித்தியாசம் வரும். எல்லாமே பில்லு வாரண்டி கார்டு எல்லாமே வந்துருக்கு. எல்லாமே உங்களுக்கு வந்து ஓகே ஓகே, மேனுவல் முத கொண்டு வச்சிருக்காங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம். டிஷ்வாஷர் வந்து உங்களுக்கு 10000 வித்தியாசம் வரும். 10000 டிஷ்வாஷர் 15 ரூபா ப்ளேஸ் செட்டிங். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் 46 இருக்கு. நாங்கள் கொடுக்குறது 35 ரூபாய்க்கு கொடுக்குறோம் ப்ரோ. 46000 இருக்கிறது 35 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஓகேங்க, ஐஎஃப்பியோட டிஷ்வாஷர் அது உங்களுக்கு. டிவி பார்த்தலாம், டிவி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 32 இன்ச்சு 6800 ரூபாய்க்கு கொடுத்துட்டு 32 இன்ச்சு 6800 ரூபா தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே, இது வந்து 55 27000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். சரிங்க. 55 வந்து பார்த்தீங்கன்னா 33 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இம்பெக்ஸ் இருக்கு, இம்பெக்ஸ் எல்லாம் வந்து 12500 கொடுக்குறோம். அதுலேயே 43 இன்ச்சு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 22000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். எம்ஐ இருக்கு, ஒய்ஐக்யூ இருக்கு, எம்ஐ எல்லாம் வந்து 11000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 11000 எல்லாமே ஆன்லைன் கம்பேரிசன் தான் ப்ரோ. ஓகே ஓகே, ஆன்லைன் கம்பேர் பண்ணிட்டு வாங்கிக்கலாம். உங்களுக்கு எல்லா இன்ச்லயும் எல்லா பிராண்ட்லயும் இருக்கு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்ட்லயே நீங்க காமிச்சிருப்பீங்க ஹோல்சேல் ரீட்டைல்னா நம்ம ஹோல்சேல் ரேட்டுக்கு ரீட்டைல் கொடுத்துடலாம். 2 பர்னர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1800 இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். 2 பர்னர் 1800 ரூபாய்ங்களா? இங்க காட்டுங்க, இது 1800 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். 3 பர்னர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2300 கொடுத்துட்டு இருக்கோம். ஓ, இங்க பாருங்க, 3 பர்னர் வந்து 2300, 2 பர்னர் கிரீன் ஷெஃபோடதே உங்களுக்கு 1800 ரூபாய். பிரீத்தி விடியம் எல்லா பிராண்ட் இருக்கு ப்ரோ. ஓகேங்க, 4 பர்னர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 4300 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க, இது வந்து 4300 ரூபாய். அதே மாதிரி தான் எல்லா ஐட்டமே நீங்க எல்லா ஒரு குண்டூசி எடுத்தீங்கனாலும் ஃபுல்லாமே ஆன்லைன் கம்பேரிசன் தான். எல்லாம் மிக்ஸி, ஜூஸர், குக்கர்லாம் வந்து பாத்தீங்கன்னா 650 ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஏகப்பட்டது இருக்கு ப்ரோ. இட்லி ஸ்டீமர், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இட்லி பாட்டு, டிஃபன் பாக்ஸ், ஓகே, அப்புறம் ஆப்பச்சட்டி, ஏகப்பட்ட பொடி ஐட்டம் இருக்கு ப்ரோ. டீலக்ஸ் பிரஷர் குக்கர். இங்க பாருங்க, உங்களுக்கு குக்கர் வெரைட்டிஸ் நிறைய வச்சிருக்காங்க. மேல பாருங்க, கிரைண்டர்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. காப்பர் வைண்டிங் லட்சுமி கிரைண்டர் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 2800 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். காப்பர் இதே எல்லாம் அலுமினியமே வந்து பாத்தீங்கன்னா 3 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. நம்ம காப்பர் இதே வந்து பாத்தீங்கன்னா 2800 ரூபாய்க்கு. சரி சரி ப்ரோ. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த தோசை கல் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எல்லா பொருளுமே உங்களுக்கு ஆன்லைன் பாருங்க. பெடஸ்டல் ஃபேன்ஸ் இருக்கு, உங்களுக்கு டேபிள் ஃபேன்ஸ், சிம்னி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட சைட்ல ஓன் சைட்லயே வந்து 9000 ரூபாய் இருக்கு. நாங்க கொடுக்கறது வந்து 6300 ரூபாய்க்கு கொடுத்துட்டோம். 6300 ரூபாய்க்கு சிம்னி கொடுத்துறீங்க. அதே மாதிரி தான் ப்ரோ 3000 ரூபாயில இருந்து நம்ம கிட்ட ஓவன் இருக்கு. சாம்சங்கோடது இங்க காமிச்சுக்கோங்க. இது வந்து 3000 ரூபாங்களா? ஆமா, சாம்சங்கோடது. இந்த ஓவன் வந்து உங்களுக்கு 3000 ரூபாய் தான். சாம்சங் பிராண்டோடது. உங்களுக்கு இந்த மாதிரி பாத்திரம் எல்லாம் வச்சிருக்காங்க. உங்களுக்கு இங்க பாருங்க, ஐஎஃப்பியோட ஓவன் இருக்கு. அதே மாதிரி 3 லிட்டர் கிரைண்டர், டில்டிங் கிரைண்டர் எல்லாமே ஏகப்பட்ட ஐட்டம் இருக்கு ப்ரோ. ஓகே, சீலிங் ஃபேன்லாம் பாருங்க, கிரீன் 1600 ரூபாயில இருந்து சீலிங் ஃபேன் இருக்கு. 1600 ரூபாயில இருந்து சீலிங் ஃபேன். ஓகேங்க. போஸ் மிக்ஸி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 3500 ரூபாய் வருது. 3500 ரூபாய் 3 ஜார் போஸ். இண்டக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா 900 ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஃபிளிப்கார்ட்டோட. ஓகே, ஃபிளிப்கார்ட்டோட 950 ரூபாய். எவ்வளவு கம்மி. இது வந்து கென்ஸ்டாரோடது. இது வந்து பாத்தீங்கன்னா 3400 வருது ப்ரோ. ஓ, இது இன்ஃப்ராரெட் மாடலே உங்களுக்கு வந்து டிஃபரண்ட். அதான் ப்ரோ, இன்ஃப்ராரெட் இதோட வரும் உங்களுக்கு. ஆமா, இன்ஃப்ரா ஸ்டவோட வரும். ஓகேங்க ப்ரோ. அப்புறம் இந்த 32 டின்னர் செட் வரும் ப்ரோ. இது வெறும் 900 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். 900 ரூபாய்க்கு 32 டின்னர் செட் எல்லாம் இந்த பீங்கான் பத்தம் வந்து 32 செட் வெறும் 900 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஆமா ப்ரோ. ப்ரோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா கட்டல் பாக்குறோம். ஓகே, 6க்கு 3 சிங்கிள் காட்டு வெறும் 5500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். 5500 ரூபாயா ப்ரோ? எதுமே நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த கட்டல்லையுமே வந்து பிளைவுட் போட மாட்டோம். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா மரம் தான். ஓ, எல்லாமே மரம் தான். ஆமா. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா எந்த கட்டல் எடுத்தாலும் எந்த சோஃபா எடுத்தாலும் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வாரண்டியோட தான் கொடுக்குறோம். வித் வாரண்டி ப்ரோ. இது வந்து வெறும் கட்டல் தானே சொல்றீங்க 5500 ரூபாய்க்கு? ஆமா, வெறும் கட்டல். மட்டும். பெட் வந்து பாத்தீங்கன்னா 2800 ரூபாய் வருது. 2800 ரூபாய் வரும். ஓகே ப்ரோ. இது என்ன வுட் ப்ரோ? இது மகாகனி வுட் தான். 5 வருஷம் வாரண்டியோட கொடுத்தாரு. 5 வருஷம் வாரண்டியோட தர்றாரு. ஓகே, நெக்ஸ்ட் டைம் ப்ரோ. பாத்தீங்கன்னா அதே இது வந்து கிங் சைஸ் வெறும் 12000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 12000 ரூபாய்க்கு கிங் சைஸா? 12000 ரூபாய்க்கு கிங் சைஸே தர்றாரு. ஆமா. குயின் சைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 9500 ரூபாய் வருது ப்ரோ. 9500 ரூபாய்க்கு குயின் சைஸ். ப்ரோ, இது என்ன ப்ரோ உண்மையான ரேட்டா ப்ரோ? ப்ரோ கண்டிப்பா ப்ரோ. சத்தியமா நம்ப முடியல. அது இல்ல, இங்க வந்து ஏதோ மாற்றம் இருந்தா என் சட்டையை பிடிச்சு நீங்க கேட்கலாம்ங்கறீங்க. எல்லாமே எதுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த எம்டிஎஃப் இந்த போர்டு போட்டோ இல்ல எதுமே கிடையாது. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மரம் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் மரம் தான். வாரண்டியோட கொடுத்துடலாம். ஓகே. எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தேக்கு மர கட்டல் எல்லாம் வந்து 10 வருஷம் உங்களுக்கு வாரண்டி வந்துரும். 10 வருஷம் வாரண்டியா ப்ரோ? இப்போ நம்ம நேர்ல சொல்றதோ இந்த அடிச்சு காட்டுறதோ இது பண்ணி அந்த மாதிரி இல்ல. கஸ்டமர் வந்து நேர்ல வந்து
குவாலிட்டி ப்ராடக்ட் பிரைஸ் செக் பண்ணிட்டு நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஓகேங்க. எவ்வளோ கட்டல் இது எல்லாமே டீ குட் ப்ரோ? ஆமாம் ப்ரோ, இதெல்லாம் டீ குட். பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா பேட்டர்னு. சரிங்க. ஒவ்வொன்று பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாடலில் இருக்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ யூனிக்காக இருக்குன்ட்டு. இது ஒரு மாதிரி மாடலு, இது ஒரு மாடல். எப்படி டிசைன்? ஃப்ளவர் டிசைனு, தீபம் டிசைனு. இது இல்லாமல் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாமா ப்ரோ? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிங் சைஸ் 26,000 ரூபா வருது ப்ரோ. ஓகேங்க. 26,000 எது எடுத்தாலும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் மட்டுமே 5 கஞ்சு சைஸில் 5 கஞ்சு திக்னஸில் வரும். இங்கே பாருங்க ஜஸ்ட் காலை மட்டும் பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குதுன்ட்டு. 6 பேர் இல்லாமல் இதை தூக்க முடியாது ப்ரோ, அந்த அளவுக்கு உங்களுக்கு வெயிட். அப்படியா ப்ரோ? இங்கே பாருங்க கந்தரமி கட்டல் மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 10 வருஷம் வாரண்டி வந்துடும். ஓகேங்க. 10 வருஷம் வாரண்டியோட வருது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறதா மாடலுங்கிறதுல நம்ம தனியாக ஸ்டாக்லேயே வச்சிருக்கோம். கஸ்டமர் நேரில் வந்து சூஸ் பண்ணி எது வேணாலும் சூஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ஓகே. பின்னாடி பாருங்க எவ்வளோ இருக்குன்ட்டு உங்களுக்கு. அதெல்லாம் காட்டலாம் உங்களுக்கு லேட் ஆயிரும். ஓகே ப்ரோ. நெக்ஸ்ட் என்ன பார்க்கலாங்க? நெக்ஸ்ட் அந்த அப்போல்சரி கட்டல் பார்த்துலாங்களா? பார்த்துலாம் ப்ரோ. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போல்சரி இது நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, தேக்கு மரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குஷன் இதோட ஒரு அப்போல்சரி கட்டல்னு சொல்லுவாங்க. சூப்பர். வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 20,000 ரூபாய் கொடுத்துட்டு 20,000 வாரண்டியோட கொடுத்துட்டு. குயின் சைஸ்ங்களா அது? இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கஸ்டமர் இது ஓகே அப்படின்னாங்கன்னா இதுலேருந்து 2 கோட் பாலிஷ் பண்ணி தான் கொடுப்போம் கஸ்டமர். ஓ, இப்போ சும்மா சாம்பிளுக்கு வச்சிருக்கீங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெளியில பண்றாங்க அந்த அடிச்சு காட்டுறது, உடச்சு காட்டுறது, ஏர் நின்று காட்டுறது, குதி காட்டுறது அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோம். ஏன்னா நம்ம சொல்றது என்னதான் நம்ம பண்ணி காமிச்சாலும் கஸ்டமருக்கு அது பிடிக்கணும், அவங்க நேர்ல வந்து பார்க்கணும், குவாலிட்டி பிரைஸ் எல்லாம் செக் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் அவங்க பர்ச்சேஸ் பண்ணணும். நம்ம அந்த மாதிரி எல்லாம் பண்றது இல்ல. நீங்க கஸ்டமர் நேர்ல வந்து பாருங்க, நான் என்ன பிரைஸ் சொல்றேனோ அதுல இருந்து இன்னும் கம்மி பண்ணி கொடுத்துருவீங்க. ஓகே. இதெல்லாம் ப்ரோ இது ஒரு பேட்டர்ன். ஓகே. இது வந்து பாத்தீங்கன்னா லோ பேக்னு சொல்லுவாங்க, காட்லயே லோ பேக். இது வந்து பாத்தீங்கன்னா 22 ரூபா வருது. ஓகேங்க. இது வந்து குயின் சைஸ். குயின் சைஸ் செம்மையா பாருங்க உங்களுக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 20,000 ரூபா வருது. 20,000 ரூபா. ஆமா, இதெல்லாம் இது ரெண்டும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோரேஜ் கட்டு குயின் சைஸ் வெறும் 18,500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 18,500 ரூபா. ஆமா, சைடுல வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜ் வந்து 2 சைடும், அந்த சைடும் 2 ஸ்டோரேஜ் வந்து. ஓகேங்க. 4 சைடு ஸ்டோரேஜ் வந்துருங்களா? இது பாருங்க டால்பின் மாடல், அதே அப்போல்சரி கட்டல். சரி சரிங்க. இங்க ஒரு உங்களுக்கு குஷன் வந்துருதுங்க. ஆமா, உங்களுக்கு அது லுக்கா நீங்க பாத்தீங்கனாலே உங்களுக்கு கட்டல்ல ராயல் லுக் வந்துரும். ஓகேங்க. இதெல்லாம் ப்ரோ? இது வந்து கிங் சைஸ் ப்ரோ. இது வந்து பாத்தீங்கன்னா இது ஸ்டோரேஜ் தான். கிங் சைஸ்ல வந்து 23,000 வருது. ஓகேங்க. ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியா கொடுத்துட்டு இருக்கீங்க. நம்ம இது மெயின் கன்சர்னே வந்து பாத்தீங்கன்னா ஹோல்சேல் தான். ரீட்டைல் நம்ம இங்க போட்டு வந்து 1 இயர்ஸ் ஆச்சு. ஓகேங்க. 6 மந்த்ஸா வந்து பாத்தீங்கன்னா ஹோல்சேல் இதான் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஒரு 4 மந்த்ஸா தான் சரி ரீட்டைலா போட்டு அப்படின்னு சொல்லி கீழேயும் சேம் இதே 20,000 ஸ்கொயர் ஃபீட் கீழே இருக்கு. சரி சரி. இங்க இருந்து ஒரு 17-18 கடைக்கு நாங்க சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். ஓகே ஓகே ப்ரோ. இங்க பாருங்க ஒரு மாடல் டிசைன்ஸ் இருக்கு. நீங்க வந்து ஒவ்வொரு ரேட் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இது பண்ணிக்கலாம். இது என்னது ப்ரோ? ஃபுல்லா காம்போ செட் ப்ரோ. இதுலயே உங்களுக்கு நிறைய டிஃபரெண்ட் கலர்ஸ் டிஃபரெண்ட் பேட்டர்ன்ல இருக்கு வரும். ஓகே. ஆமா, காம்போ வந்து பாத்தீங்கன்னா 2 விதமா கொடுக்குறோம். ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா 50,000 ரூபாய்க்கு ஒரு காம்போ கொடுக்குறோம். சரிங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா குயின் சைஸ் கட்ல, ஸ்டோரேஜ் கட்ல, ஒரு பெட்டு, 3 டோர் வார்ட்ரோப், ட்ரெஸ்ஸிங் டேபிள், டீபாய், பூஜா ரேக்கு, ஓகே, ஒரு டிவி ஒன்று, ஒரு சோஃபா ஒன்று, ஒரு மொத்தம் 10 பொருள் தரும். டிவி சோஃபாவோட சேர்த்து 50,000 ரூபாய். ஆமா, என்னன்னா எங்களுக்கு வந்து அது எல்லாமே ஒரு மேட்ச் பண்ணி ஒரு இடத்துல வைக்கலாம்னு இது பண்ணோம். ஆனா பட் என்னன்னா ஸ்பேஸ் இல்லாதனால உங்களுக்கு நான் இதுலயே சொல்லிடுறேன். ஓகே. இந்த ஸ்டோரேஜ் கட்டல் ஒன்று வரும் உங்களுக்கு. ஓகேங்க. இது வந்து வித் ஸ்டோரேஜோட உங்களுக்கு. ஆமா, உங்களுக்கு இந்த சைடு ஸ்டோரேஜோட வந்துரும். ஓகே. ஸ்டோரேஜ் கட்டல ஒரு 3 டோர் வார்ட்ரோப், நார்மல் 3 டோர் வார்ட்ரோப்ல டிசைன் 3 டோர் வார்ட்ரோப், இன்டீரியர் டிசைன் மாதிரி இருக்கு. 6 அடி ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு சைட் டேபிள் ஒன்று, உங்களுக்கு டீபாய் ஒன்று, டிவி ஷோகேஸ் LCD 94 நான் உங்களுக்கு மேல கட்டமா காமிக்கிறேன் அது ஒன்று, ஒரு சோஃபா 3 சீட் சோஃபா, ஒரு பூஜா ரேக்கு, அப்புறம் கிரைண்டர் ஒன்று. இதோட ஒரு மொத்தம் 10 ஐட்டம் வந்து உங்களுக்கு 50,000 ரூபா வரும். 50,000 ரூபாய்க்கு 10 ஐட்டம் தராங்க. இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா 1 லட்சம் ரூபா வந்து பாத்தீங்கன்னா 15 பொருள் வரும். 15 பொருளுங்களா? உங்களுக்கு 50,000 ரூபா கொடுக்கக்கூடிய காம்போ அதோட மதிப்பு வந்து பாத்தீங்கன்னா 70,000 ரூபா வரும். அதை வந்து நம்ம எவ்வளவு சுருக்கி இது கொடுக்க முடியுமோ 50,000 ரூபாய் கொடுத்துறோம். 1 லட்சம் ரூபா இது கொடுக்க வந்து பாத்தீங்கன்னா 1,40,000 வரக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா நம்ம 1 லட்சம் ரூபாய்க்கு கொடுத்துறோம். தனித்தனியா ஒன்று 140 வந்துடும். 140 வந்துடும். ஓகே ஓகேங்க. 3 சீட்டர் சோஃபா லக்ஸூரியா இருக்குங்களா, வெறும் 5,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 5,000 ரூபாயா? 5 வருஷம் வாரண்டியோட கொடுக்குறோம். இங்க பாருங்க, என்னன்னா நம்ம வாயில சொல்றோம் வாரண்டி கொடுக்கணும், நம்ம பில்லிலேயே மென்ஷன் பண்ணி தான் கொடுப்போம். என்ன இந்த நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வாரண்டி இல்லாம ஒரு குண்டூசி கூட நீங்க வாங்க முடியாது. வாரண்டி இல்லாம பில் இல்லாம வாங்க முடியாது. 5,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க இந்த சோஃபா. எப்படி இருக்குது பாருங்க உங்களுக்கு. அதெல்லாம் ப்ரோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஐ பேக் ரெக்ஸின் 21,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா லோ பேக் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 18,500 கொடுத்துறோம். 18,500 ரூபாய். இதெல்லாம் பலூன் சோஃபா 22 ரூபா வருது ப்ரோ. பலூன் சோஃபா 22,000 ரூபாய் வருதுங்களா? ஓகே. இங்க பாருங்க எப்படி இருக்குது, பலூன் மாதிரி தாங்க இருக்குது. இங்க பாருங்க விவேக் ஒரு படத்துல வெடி படத்துல இருக்கிற மாதிரி இருக்கு. ஓகே. நெக்ஸ்ட் ப்ரோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 5 சீட்டர் 12,000 வெறும் 12,000 கொடுக்குறோம். 12,000 ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த 5 சீட்டர் வந்துருது. ஜூட் மெட்டீரியல்ல. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து உங்களுக்கு நல்லா லக்ஸரி கம்ஃபோர்ட்டோட வரும் உங்களுக்கு. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபிளாட் ரேட் 8,500 ரூபாய் ப்ரோ. 8,500 ரூபாயா ப்ரோ? எல்லாமே உங்களுக்கு 3 சீட்டர் தான். ஆனா 4 பேர் தாராளமா உட்காரலாம். இங்க இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா 7,000 ரூபாய் வருது. ஓகே. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா
ஐடியலோட சோஃபாஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லக்ஸுரி சோஃபா 10,500 வருது. 10,500. ஓகே ஓகே ப்ரோ. நீங்கள் கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பொருள் எடுத்தாலும் இஎம்ஐ இதோட பண்ணிட்டு இருக்கோம். இஎம்ஐ பண்ணிக்கலாம், பஜாஜ் ஃபினான்ஸ் இஎம்ஐயோட பண்ணிக்கலாம். ஓகே ப்ரோ. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குஷன் உட்டன் சோஃபா குஷன் இன்பில்ட்டோட வரும். வெறும் 14,500 கொடுத்துட்டு இருக்கோம். 5 வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்டு 14,500. இது வந்து கஸ்டமர் என்ன கலர் வேணாலும் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். 15 கலர் இருக்கு. ஓகே. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 15,500 வருது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடல் இருக்கு. காது, ஹெட் ரெஸ்ட், ஹை பேக், லோ பேக். சரி சரிங்க. இதெல்லாம் பாருங்க. இதெல்லாம் 12,000 தான் ப்ரோ வருது இந்த சோஃபாலாம். 12,000. அந்த 5 சீட்டரே உங்களுக்கு 12,000 தான். இது வந்து பாத்தீங்கன்னா இது எலிஃபண்ட் டிசைன்ல வரும். எலிஃபண்டோட காது டிசைன்ல வரும். ஓகே. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 16,500. இதுலயே ஏகப்பட்ட டிசைன் ஏகப்பட்ட கலர் இருக்கு ப்ரோ. இதெல்லாம் 17,500 வருது. ஓகே ஓகே. 17,500. நார்மலா இந்த எல் கார்னர் என்ன ரேட்டுக்கு நீங்க நிறைய பக்கம் வீடியோ எடுத்திருப்பீங்க. கண்டிப்பா. நார்மலா என்ன ரேட்டுக்கு கொடுப்பாங்க ப்ரோ? இது ஒரு 29 30 ப்ரோ. 23,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 23,000. ஒரு டீபாய், ஒரு 2 QD டீபாயோட மொத்தம் 3 டீபாய், ஓகே, 8 9 தலகாணியோட உங்களுக்கு வந்துரும். எவ்வளவு ப்ரோ? 32 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 32 ரூபாய்க்கா? 5 வருஷம் வாரண்டியோட. என்ன நீங்க கையை வச்சு கிளிக்காம நீங்க என்ன அதுல பிரச்சனைனாலும் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்தோம். டோர் ஸ்டெப்ல உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவீங்க சர்வீஸ் எல்லாம். ஆமா, இதுவும் அதே மாதிரி தான் ப்ரோ. இது 33 ரூபா வருது. டேம்ரோவோட மாடல் இது. ஓகே ஓகேங்க. டேம்ரோவோடதுங்களா? ஓகேங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாக்குறதுக்கு வந்து பிரீமியமா இருக்கும் சோஃபா. ஆனா வந்து பாத்தீங்கன்னா விலை வந்து ரொம்ப கம்மி தான். என்னன்னா நம்ம வந்து 500 1000 கிடைச்சாலும் சோஃபாக்கெல்லாம் 500 1000 கிடைச்சாலும் நாங்க வித்துருவோம். கான்செப்ட் என்னன்னா ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கனால வந்து பாத்தீங்கன்னா நாங்க 500 1000 கிடைச்சாலும் நிறைய இருக்குங்க இந்த மாதிரி. அதெல்லாம் வந்து உங்களுக்கு எல் கார்னர் சோஃபாஸே நிறைய. எல் கார்னர் சோஃபா நம்ம கிட்ட ஸ்டார்டிங் 15,000 ரூபாயில இருந்து இருக்கு. 15,000 ரூபாய்ங்களா? அரேபியன் எல் கார்னர், புகாட்டி எல் கார்னர், டேமன் எல் கார்னர், அந்த மாதிரி ஏகப்பட்ட டிஃப்ரெண்ட் மாடலுக்கு. அது போக கீழே வச்சிருக்கோம். கஸ்டமர் நேர்ல வந்தா செலக்ஷன் பார்த்து எடுத்துக்கலாம். ஓகேங்க ப்ரோ. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரெக்லைனர் மாடல் பலூன் சோஃபா இருக்கு இல்லைங்களா? ரெக்லைனர் மாடல் என்ன ரேட் ப்ரோ கொடுக்கலாம் ப்ரோ? இதெல்லாம் சத்தியமா எனக்கு தெரியல ப்ரோ. பயங்கர லக்ஸரிஸா இருக்கு ப்ரோ. இதெல்லாம் ஒரு 60 ரூபா 70 ரூபா வரும் ப்ரோ. ப்ரோ இல்ல ப்ரோ, 30,000 ரூபாய்க்கு. 30,000 ரூபா. உங்க வீடியோ பார்த்து வர கஸ்டமருக்கு 33,000 ரூபாய்க்கு கொடுப்போம். உங்க வீடியோ பார்த்து வர கஸ்டமருக்கு 30,000 ரூபாய்க்கு கொடுத்தலாம். ஓ, 33,000 ரூபாய்க்கு கொடுக்கறதே 30,000 ரூபாய்க்கு கொடுத்தலாம். பாருங்க எல்லாமே இது இல்லாம ஏகப்பட்ட டிசைன் இருக்கு. ஓகே ஓகே. இது எல்லாமே உங்களுக்கு டிசைன்ஸ் தான். இங்க பாருங்க பலூன் சோஃபாஸ் இதெல்லாம் எவ்வளவு லக்ஸரி மாடல். என்ன ப்ரோ? ரெக்லைனர் மாடல் ப்ரோ. ரெக்லைனர் மாடலுங்களா எல்லாம்? ஓகே ஓகே. ஆமாங்க, ரெக்லைனர் வச்சா ரெக்லைனர் மாடல் தான் இது. 17,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 17,000 ரூபாய்க்கு கொடுத்துறீங்களா? பாக்ஸ் டைப்புங்களா? ஆமா, பாக்ஸ் டைப். இங்க பாருங்க 17,000 ரூபாய்க்கு இந்த சோஃபா 5, அதாவது 5 சீட்டர் இது. இது பாருங்க உடன் சோஃபாஸ். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கேரளா தேக் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 21,000 ரூபாய் வருது ப்ரோ. 21ங்களா? ஆமா, 21. டிசைன் பாருங்க. இந்த டிசைன்லாம் எப்படி ப்ரோ மாறிட்டே இருக்குமா நம்ம கிட்ட? மாறிட்டே இருக்கு. இது ஃபுல்லா காமிங்க. என்னன்னா உங்களுக்கு வைக்கிறதுக்கு ஸ்பேஸ் இல்லாதனால உள்ள வந்து ஆமாங்க நடக்க கூட இடலாம் இங்க எல்லாம் வச்சிருக்காங்க பாருங்க. அத பாருங்க எவ்வளவு லக்ஸரியா இருக்கு. கேரளா சோஃபா தான். ஓகே. இதெல்லாம் ப்ரோ? அது ஃபுல்லாமே அங்க இருக்குது ஃபுல்லாமே. இது வந்து அந்த எண்ட் வரைக்கும் இருக்கு உங்களுக்கு. அங்க வரைக்கும் உங்களுக்கு டிசைன்ஸ் இருக்கு. டிசைன்ஸ் எல்லாம் பாத்துங்க. இது ஒரு இது லேடர் மாடல். இது ஒரு மாடல் வரும். ஓகேங்க. செமையா இருக்கு ப்ரோ. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பாலிஷிங் மட்டும் கொடுப்பீங்களா? இன்னும் டபுள் கோட் பாலிஷ் பண்ணுங்க. ப்ளஸ் திவான்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் திவான்ல 7,500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். 7,500 ரூபாய்க்கு திவானா? ஆமா, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதுவும் ஃபுல்லா தேக் இதுதான் வரும். அதான் டீ குட்ல வாரண்டியோட வந்துரும். பார்த்தா இது பாருங்க டீ குட் இது எல்லாமே உங்களுக்கு. ப்ளஸ் இந்த திவான்லாம் பாத்தீங்கன்னா யூபி திவான் டபுள் சைடு திவான். இது வந்து பாத்தீங்கன்னா 13,500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். செம லக்ஸரியா இருக்கு ப்ரோ. 13,500 ரூபாய் தான். இடம் இல்லாதனால முன்னாடி வச்சிருக்கோம். அங்கேயும் உங்களுக்கு காமிச்சு. ஓகே. இதுவும் 7,500 ரூபாய். ஆமா ப்ரோ. இதெல்லாம் 7,500 ரூபாய். ஓகே. இந்த மாதிரி ஐட்டம்லாம் பாத்திருக்கீங்களா ப்ரோ? இது என்னன்னே தெரியல ப்ரோ. ஷோகேஸா? இல்ல 3 டோர் புக் ஷெல்ஃப் வந்து பாத்தீங்கன்னா 12,500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். எவ்வளவு ப்ரோ? 12,500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 3 டோரா? ஆமா. இங்க பாருங்க 12,500 ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து 3 டோர் புக் ஷெல்ஃப். இதுவும் வாரண்டியோட தான் கொடுக்குறோம். வித் வாரண்டியோட கொடுக்குறோம். ஓகே. எல்லாமே 3 டோர். ஓகே. 2 டோர் பின்னாடி இருக்கு. சோ அப்படியே பின்னாடி போனீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 டோர். அதாவது உள்ள வந்தீங்கன்னா மொத எடுத்தோனே நீங்க இத தான் பாப்பீங்க. 2 டோர் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா 8,500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது ஃபுல்லா 2 டோர். ஓகே. 8,500 ரூபாய்ங்களா? புக் ஷெல்ஃப்ங்க அது. புக் ஷெல்ஃபாவே யூஸ் பண்ணிக்கலாம் இல்ல உங்களுக்கு வேற மாதிரி என்ன மாதிரி கஸ்டமர் யூஸ் பண்ணா யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்க. இதுக்கு வந்து 3 டோர் வார்ட்ரோப். ஓகேங்க. 3 டோர் வார்ட்ரோப். சைடுல ட்ரெஸ்ஸிங்கோட வருது ப்ரோ. ஓகே. ட்ரெஸ்ஸிங் டேபிள் 12,800 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 12,800 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நீங்க காமிச்சு கொடுங்க கஸ்டமர். இங்க பாருங்க சுத்தமா ஒண்ணுமே தெரியலங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அவ்வளவு ஸ்டாக் வச்சிருக்காங்க. 12,800 ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 3 டோர் கபோர்டு வித் வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடல் இது. கீழ ஒரு டிராயர் ஒரு செல்ஃபோட உங்களுக்கு வந்து. ஓகே ஓகேங்க. சூப்பர் ப்ரோ. இது நிறைய டிசைன்ஸ் இருக்கு. உள்ள பாத்தீங்கன்னா தெரியும். 2 டோர் வார்ட்ரோப் 5,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் ப்ரோ. 5,000 ரூபாய்ங்களா? 5,000 ரூபாய்க்கு. ப்ரோ சீரியஸ்லி 5,000 ரூபாயா? சீரியஸா ப்ரோ, பொய்க்கு சொல்லல. 6 அடி கபோர்டு. 6 அடி கபோர்டு. ஓகே.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 6800 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 2 டோர் பீரோ 6.5 அடி கபோர்டு. ஓகே 6500 ரூபாய் 6800 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஓகே ஓகே ப்ரோ. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 3 டோர் பீரோட சைஸுக்கு ஒரு 2 டோர் ஃபுல்லா பிராடா இருக்கும். உங்களுக்கு வெறும் 11500 ரூபாய் வருது ப்ரோ. 11500ங்களா? 2 டோர்லயே உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. டூயல் கலர் இது இந்த இடத்துல பாருங்க எவ்வளவு திக்னஸ் இருக்குன்னு. எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 12800. 3 டோர் மிரர் சொன்னீங்களா, அது ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா 1.5 இன்ச் திக்னஸோட வரும். உங்களுக்கு அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கும். இன்னொன்னு வுட்டே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃபரெண்டா இருக்கும். ஃபுல்லா லீஃப் வந்த மாதிரி. இதுல உள்ளேயும் உங்களுக்கு ஸ்டோரேஜ் இருக்கு. ஓகே ப்ரோ. 3 டோர்ல வந்து பாத்தீங்கன்னா 12500 ரூபாய் வருது. 12500 ரூபாய். பீரோ ஃபுல்லாமே பீரோ தான். ஓகே ஓகே. எல்லாமே உங்களுக்கு 2 டோர் 3 டோர் எல்லாமே வச்சிருக்காங்க. எல்லாமே மிக்ஸ் பண்ணி. இதெல்லாம் பாருங்க கொஞ்சம் லக்ஸூரியஸா இருக்கு. இப்போ ஸ்டீல் பீரோலாம் வந்து பாத்தீங்கன்னா 26 கேஜ் வெறும் வந்து பாத்தீங்கன்னா 8000 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். 3 வருஷம் வாரண்டியோட கொடுத்துருக்கோம். 8000 ரூபாய்ங்களா? ஆமா, ஏகப்பட்ட டிசைன் இருக்கு ப்ரோ. ஃபுல்லா டிசைன் இருக்கு. ஏகப்பட்ட டிசைன் இருக்கு. அப்படியே கஸ்டமர் காமிச்சு. இது வந்து உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் வச்சிருக்காங்க. ஓகே. இங்க பாருங்க எப்படி இருக்குதுன்னு. இதான் சாமி போட்டோ வச்சு எல்லாமே உங்களுக்கு வந்துரும். ஓகே. இது கஸ்டமைசபிள் ஏமா நம்ம பண்ணி கொடுத்தலாம். ஓ இது எல்லாமே எல்லாமே ஸ்டீல் பீரோ. உள்ள நம்ம போலிங்க அவ்வளவு தூரம் வந்து அவ்வளவு ஸ்டாக் வச்சிருக்காங்க. அடுத்து ஆபீஸ் டேபிள் பார்த்தலாங்களா? ஓகே ப்ரோ. ஆபீஸ் டேபிள்லாம் வந்து பாத்தீங்கன்னா 2500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். 2500 ரூபாய். எது ப்ரோ 2500 ரூபாய்? ப்ரோ இந்த டேபிள் வந்து பாத்தீங்கன்னா 3க்கு 2 ஆபீஸ் டேபிள் வந்து 2500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு டிராயர், ஒரு செல்ஃப், ஒரு கீபோர்ட் ட்ரே, ஒரு ஃபுட் ரெஸ்டோட வந்து பாத்தீங்கன்னா 2500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு. இது வெறும் 2500 ரூபாய் தான். இதை விட வேற மாடல்னாக்கா அங்க இருக்கு பார்க்கலாம். 1.5 இன்ச் திக்னஸோட வரும். ஓகே. ஒரு கீபோர்ட் ட்ரே, ஒரு ஃபுட் ரெஸ்ட், ஒரு டிராயர், ஒரு செல்ஃபோட வரும். 4500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். 3க்கு 2 4500 ரூபாய்க்கு. நீங்க வந்து அது நீங்க வந்து நேர்ல வந்து பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு குவாலிட்டி அதோட பிரைஸ் கண்டிப்பா இது பண்ண முடியும். அதே இதுல வந்து பாத்தீங்கன்னா 4க்கு 2 வந்து பாத்தீங்கன்னா 5500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே. பாருங்க ஃபுல்லாமே அந்த மாடல் தான். இது வந்து பாத்தீங்கன்னா 5க்கு 2.5 சைஸ் ப்ரோ 6800 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். 6800 ரூபாய்க்கு. இதுலயே பாருங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1.5 இன்ச் திக்னஸோட வந்துரும். ஓகே. இங்க ஒரு டிராயர், ஒரு செல்ஃப் ஒன்னு வரும். 6800 ரூபாய்க்கு. ரொம்ப கிராண்டா வேணும்னா அந்த மாதிரி எடுத்துக்கலாம் நீங்க. ஃபுல்லாமே ஆபீஸ் டேபிள் தான் ப்ரோ. ஓகே ஓகே. ஃபுல்லாமே 5க்கு 2 தான். பா எங்க ப்ரோ எப்படியோ ஒரு மாதிரி சுத்துறீங்க ப்ரோ. எவ்வளவு ஸ்டாக் இருக்கு பாருங்க. ஃபுல் ஸ்டாக் இருக்குங்க உங்களுக்கு. ப்ரோ அப்புறம் இந்த ஸ்டோரேஜ் கபோர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா 5500 ரூபாய் வருது ப்ரோ. 5500 ரூபாய்ங்களா? இந்த ரேக் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 6க்கு 4 வந்து பாத்தீங்கன்னா 4000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா 6க்கு 3 4000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். 6க்கு 4 வந்து பாத்தீங்கன்னா 5000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 1 இன்ச் திக்னஸோட வந்துரும் உங்களுக்கு. இது ரொம்ப கம்மியா இருக்கே ப்ரோ. இது என்ன வுட் ப்ரோ இது? எல்லாமே கம்ப்ரஸ்ட் வுட். இந்த டிபார்ட்மெண்ட்ல எல்லாம் ஸ்டோர் பண்ணுவாங்க. ஆமாங்க. இதெல்லாம் வந்து டன்னேஜ் வெயிட் வரையும் வச்சுக்கலாம். இது ப்ரோ இந்த இது எவ்வளவு கொடுக்குறீங்க? இது 5000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். 5000 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. அதாவது ஒரு சைடு வந்து ஓபன், ஒரு சைடு இது. ஆமா, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த புக் ஷெல்ஃப், இதுவும் புக் ஷெல்ஃபா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதுல வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இங்க பாருங்க. இது ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து ஸ்டாக் ஃபுல்லா இருக்கு. இதெல்லாம் வந்து இந்த கிச்சன் கபோர்டு, கிராக்கரி ஷெல்ஃப்னு சொல்லுவாங்க ப்ரோ. ஓ கிச்சன்ல வைக்கிறது. ஆமா. இந்த இன்டீரியர் வர்க் எல்லாம் பண்ணுவோம் இல்லீங்களா கிச்சன்ல. அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்பில்ட்டாவே இது நம்ம கொண்டே இது பண்ற மாதிரி ரெடிமேடா கொண்டே வச்சுக்கலாம். 13500 ரூபாய் வருது ப்ரோ. எல்லாமே உங்களுக்கு கிளாஸ் பார்ட்டிஷனோட வந்துரும். இதுல ஏகப்பட்ட டிசைன், ஏகப்பட்ட மாடல் இருக்கு. ஓகே ஓகேங்க. 13500 ரூபாய். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிச்சன்ல அந்த கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபினிஷிங்கே சூப்பரா இருக்கு ப்ரோ. கண்டிப்பா. இது இந்த இன்டீரியர் பண்ண மாதிரி இருக்கும். இதுல ஏகப்பட்ட டிசைன், ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. ஓகே. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி 3க்கு 2 கபோர்டு, 2க்கு 2 கபோர்டு, அப்புறம் ஷூ செப்பல் ஸ்டாண்டு, ஷூ ரேக், ஏகப்பட்ட இது இருக்கு ப்ரோ. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 2600 ரூபாய் வருது. இது வந்து பாத்தீங்கன்னா 1800 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா 4 அடி வந்து பாத்தீங்கன்னா 3500 ரூபாய்க்கு கொடுக்குறோம் ப்ரோ. ஒண்ணும் இல்ல ப்ரோ, இது வந்து பாத்தீங்கன்னா 5க்கு 2 சைஸ். இதோட ஒரு ஹைட் போச்சுன்னா உங்களுக்கு பீரோவோட சைஸ் வந்துரும். வெறும் கொடுக்கறது 4500 ரூபாய்க்கு கொடுக்குறோம் ப்ரோ. இங்க பாருங்க 4500 ரூபாய்க்கு இது ஃபுல்லா இருக்கு. மினி கபோர்டு. ஓகே. இது ப்ரோ வந்து பாத்தீங்கன்னா செப்பல் ஸ்டாண்ட் 2300 அந்த மாதிரி வரும் ப்ரோ. 2300ங்களா? அவ்வளவுதான். இதுல ஏகப்பட்ட டிசைன் இருக்கு ப்ரோ, ஏகப்பட்ட கலர் இருக்கு. கஸ்டமர் நேர்ல வந்து பார்த்தா தான் கஸ்டமர் கண்டிப்பா. ஏன்னா இங்க பாருங்க கேமராவே உள்ள போகாதீங்க. அவ்வளவு வந்து அடுக்கி வச்சிருக்காங்க ஃபுல்லா நெருக்கி ப்ரோ. இதெல்லாம் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா டிவி ஷோ கேஸ் ப்ரோ. 55 இன்ச் வரை வைக்கலாம். 55 இன்ச் வரைக்கும் வைக்கலாம். கிளாஸ் பார்ட்டிஷனோட வந்துரும். நம்ம கார்பெண்டர் விட்டு வந்து அடிச்சாலே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 20000 ரூபாய் குறையாம வராது. அதான் வெறும் 14000 ரூபாய் கொடுக்கணும். இதுலயே ஏகப்பட்ட டிசைன் இருக்கு. 14000 ரூபாய்க்கு கொடுத்துறீங்களா? 32, 40, 43, 50, 55, 65 இன்ச் வரை வைக்கலாம் நம்ம. ஓகே ஓகே. ஏகப்பட்ட டிசைன், ஏகப்பட்ட மாடல் இருக்கு. இங்கேயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு டிவி யூனிட் தான் வச்சிருக்காங்க நிறைய. டீப்பா எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 1800 வந்து கொடுத்துட்டு 1800 ரூபாயா ப்ரோ? ஆமா, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வுட் தான். திக்னஸ் பாருங்க 1.5 இன்ச் திக்னஸோட வந்துரும். ஓகே. வுடன் டீப்பா எல்லாம் வந்து 2500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஓகே. இதெல்லாம் 2500 ரூபாய்ங்களா? இதெல்லாம் வந்து மினி எல்சிடி டிவி யூனிட். நம்ம அந்த ஷோகேஸ் இல்லாம மேல வச்சுக்கலாம். அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 4500, 5000, 6000 ஒவ்வொரு மாடலும் உங்களுக்கு ஒவ்வொரு மாதிரி ரேட் வரும். 4500, 5000, 6000 அந்த ரேஞ்சில வந்து பாத்தீங்கன்னா எங்கேயுமே நம்ம காமிக்கிறதெல்லாம் சிலதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரேர் கலெக்ஷன் எங்கேயுமே எல்லா இடத்துலயும் இருக்காது. பாருங்க ஃபுல்லா இது வந்து ஷூ ரேக். ஓகேங்க.
இது எல்லாமே டிவி யூனிட். ஓகே, இதெல்லாம் டீபாய் தானா ப்ரோ? ஆமா ப்ரோ. ஃபுல்லா ட்ரெஸ்ஸிங் டேபிள் இதெல்லாம் பாருங்க, ரொட்டேட்டிங் ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஓகே, உங்களுக்கு ரொட்டேட்டிங் வேணும் வெறும் இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணிக்கலாம். 6300 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. ஓகே, எல்லாமே ஏகப்பட்ட டிசைன் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஓகே, எல்லாமே இது பாருங்க எல்லாம் 4500. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 2500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க. இது 2500 ரூபாய் உங்களுக்கு. ஓகே, வித் ஸ்டூலோட. ஆமா, ஸ்டூலோட உங்களுக்கு வந்துரும் பாருங்க ப்ரோ. இதெல்லாம் ஒரு மாடல், இதெல்லாம் 4800 5300. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 6000 ரூபாய் வருது. ஓகே, ட்ரெஸ்ஸிங் டேபிளே வந்து பாத்தீங்கன்னா 4 லைனுக்கு வச்சிருக்கோம். ஓகே, இது பாருங்க பின்னாடி இங்க பாத்தீங்கன்னா தெரியும் எல்லாம் ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான் வச்சிருக்காங்க ஃபுல் அண்ட் ஃபுல். ப்ரோ நம்ம கிட்ட எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாக்குக்கு வந்து பஞ்சமே இருக்காது ப்ரோ. எப்பவுமே ரெடி ஸ்டாக் இருக்கும். ஓகே, இதெல்லாம் வந்து சைடு செல்ஃபோட. ஓகே, இது வந்து பாத்தீங்கன்னா லென்த் கிளாஸோட வரும். ஓ இவ்வளவு தூரம் வருது உங்களுக்கு கிளாஸ். இங்க இருந்து உங்களுக்கு வந்து இது வரைக்கும் வருது. ஃபுல் பாடி வந்து பாத்தீங்கன்னா 7800 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். 7800 ரூபாய் வித் லைட்டிங்கோட வந்துரும். லைட்டிங்கோட வந்துரும் உங்களுக்கு. என்ன ப்ரோ டைனிங் டேபிள் இத்தனை வச்சிருக்கீங்க, என்ன வுட்டுங்க இதெல்லாம்? ப்ரோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கு மரத்தோட ஒரு கேரளா தேக்கோட வரும் ப்ரோ. ஓகே, டைனிங் டேபிள்லாம் வந்து பாத்தீங்கன்னா 6500 ரூபாயில இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். 6500 ரூபாய்ங்களா? எதுங்க? 4 சீட்டோட வந்துரும். மினி டைனிங் டேபிள் கிளாஸ் போட்டுக்கலாம், கல்லோட போட்டு உங்களுக்கு கொடுத்தலாம். ஓகேங்க, இது வந்து 6500 ரூபாய் தான் நம்ம கிட்ட. இங்க பாருங்க இந்த மாதிரி பெருசா 4 சீட்டர் 6 சீட்டர் வேணும்னா 4 சீட்டர்லாம் வந்து பாத்தீங்கன்னா 15500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ. 15500 ரூபாய்ங்களா? 4 சேரோட கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி எந்த மாதிரி கேட்குறாங்களோ 4mm கிளாஸா 8mm கிளாஸா என்ன திக்னஸ்ல கேட்குறாங்களோ போட்டு கொடுத்துடலாம். ஓகே, 6 சீட்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 17800 கொடுத்துட்டு இருக்கோம். 6 சீட்டர்ல 17800. கஸ்டமர் என்ன மாடலில் சேர் வேணாலும் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏகப்பட்ட மாடல் இருக்கு. ஓகே, ஓகேங்க ப்ரோ. அப்படியே இந்த இது சேர்ஸ் எல்லாம் என்ன மாதிரி ரேட்ல ப்ரோ கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம? ப்ரோ சேர்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா 2800 ரூபா வரும். ஓகே, ஆஃபீஸ் சேர். ஆமா, புஷ் பேக் அட்ஜஸ்ட்மெண்ட், ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட். ஓகே, உங்களுக்கு 1 இயர் வாரண்டியோட வந்துரும் ப்ரோ. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 4800 ரூபா வருது. ஹை பேக். ஓகேங்க, இந்த மாதிரி ஹெட்ரெஸ்ட். இதுல வந்து சேர் வந்து பாத்தீங்கன்னா ஹெட்ரெஸ்ட் சேர் மொத்தம் 8 அட்ஜஸ்ட்மெண்ட் வரும். ஆர்ம் அட்ஜஸ்ட்மெண்ட் வரும். ஓகே, ஹெட் அட்ஜஸ்ட்மெண்ட் வரும். அப்புறம் வந்து இந்த லும்பர் சப்போர்ட்டோட வரும். இது அட்ஜஸ்ட்மெண்ட் வரும். அப்புறம் ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். மொத்தம்